T-News 247 சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. சிரியா மற்றும் துருக்கியில ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் காரணமா சுமார் 25,000 பேருக்கு மேல மரணம் அடைஞ்சு இருக்கலாம்ன்ற தகவல் மிகப்பெரிய அளவுல பீதியை ஏற்படுத்தி இருக்கு. துருக்கியில தொடர்ந்து நில அதிர்வுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதாலையும் சிரியாவை பொறுத்தவரையிலும் சீட்டு கட்ட தட்டிவிட்டா எப்படி விழுகுமோ அது மாதிரி கட்டிடங்கள் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருக்கிறதாலையும் பல்வேறு நபர்கள் இடிபாடுக்குள்ள சிக்கி உயிரை பலி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து ஆப்டர் ஷாக் அப்படின்னு சொல்லப்படுகிற நில அதிர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதன் விளைவா மக்கள் மரண பீதியில தான் இருக்காங்க. இவ்வாறு நிலநடுக்கம் ஏற்பட போறதா நெதர்லாந்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் பிப்ரவரி 3ஆம் தேதி சொல்லிய தகவல் இப்போ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த புவியியல் ஆய்வாளர் ஹூகர்பீட்ஸ் இவர் பிப்ரவரி 3ஆம் தேதியே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட போறதா SSGeos என்ற புவியியல் ஆய்வு நிறுவனத்தில் இருந்து ட்விட்டரில் பதிவு ஒன்ன வெளியிட்டாரு. அதுல கூடிய விரைவிலோ அல்லது தாமதமாகவோ மத்திய தெற்கு துருக்கி, ஜோர்டான், சிரியா, லெபனான் பகுதியில 7.5 என்ற ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் பதிவாகும்னு சொல்லி இருந்தாரு. அத அப்போ யாருமே பெருசா எடுத்துக்கல. ஆனா இந்த சூழல்ல இப்போ அவர் சொன்ன மாதிரி நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கு. இது இப்போ மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறி இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இது பத்தி அவர் மேலும் வெளியிட்டு இருக்கிற வேதனைக்குரிய பதிவுல, மத்திய துருக்கியில நிலநடுக்கத்தால பாதிக்கப்பட்டவர்களும் என் மனம் இருக்கு. 115 மற்றும் 526வது ஆண்டுகளை போல இப்பகுதியில் இது போன்ற நிலநடுக்கம் ஏற்படும் என்று நான் ஏற்கனவே சொன்னேன் என பதிவிட்டு இருந்தார். இதனை தொடர்ந்து அவரோட கருத்துக்கள் சமூக வலைதளங்கள பெருமளவுல பேசுபொருளாகவும் மாறி இருக்கு. ஒரே நாள்ல நபர் வேற லெவல்ல ட்ரெண்ட்ல இருக்காரு. இந்த சூழல்ல இவரோட அடுத்த பதிவு இந்தியர்களிடையே பீதியை ஏற்படுத்தி இருக்கு. அவர் தன்னோட பதிவுல ஒரு பெரும் அளவிலான நிலநடுக்கம் ஆப்கானிஸ்தான்ல ஏற்பட்டு பாகிஸ்தான் வழியா இந்தியாக்குள்ள வரும்னோ, இது இந்திய பெருங்கடல்ல தான் முடியும்னு சொல்லி இருக்காரு. ஆனா அது எப்போன்னு தேதி குறிப்பிடவே இல்லை. இது இப்போ மிகப்பெரிய அளவுல பீதியை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்கு. இந்தியாவில நிலநடுக்கம் ஏற்படக்கூடாதுன்னு பலரும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்த விதமா இருக்காங்க. ஆனாலும் இவர் சொன்னது போல ஒரு சில பேர் நடந்துரும்னு சொல்றாங்க. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு T-News 247 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி. Subscribe, like, comment, and share.